வெல்கம் டு மித்ரன் வேர்ல்ட். மைக்ரோவேவ்ட் கிரில்டு சிக்கன் செய்கிறதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு, சீரகம், மிளகு, சோம்பு, வரமிளகாய். நான் கொஞ்சம் ஜூஸி அண்ட் ஸ்பைஸியாக இருக்கணும் அப்படிங்கிறனால வரமிளகாய் எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணுங்கிறவங்க கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நான் உப்பை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கிறேன். நான் ஒரு 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த சிக்கனில் மசாலாவை போட்டு மேரினேட் பண்ணிடலாம். சிக்கன் எடுத்து வச்சுட்டு மசாலா போட்டு மேரினேட் பண்ணலாம். மசாலாவை சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கிறேன். இப்போ இந்த சிக்கன் 2 ஹவர்ஸ் ஊறிடுச்சு. இப்போ இதை மைக்ரோவேவில் இருக்கிற ரொட்டிசரி ஃபங்க்ஷன் அந்த ராடில் வந்து நான் இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சிக்கனை நல்லா ஆயில் அப்ளை பண்ணி 2 சைடுமே ஆயில் அப்ளை பண்ணி ராடில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அப்போ தான் நல்லா ஜூஸியான சிக்கன் கிடைக்கும். ஸோ நான் 2 சைடுமே ஆயில் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி மற்ற எல்லா பீசஸையுமே இந்த ராடில் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லா பீசஸுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஓவனில் செட் பண்ணிடலாம். ஸோ இந்த ரொட்டிசரி ஃபங்க்ஷனில் ஃபிக்ஸ் பண்ணுறேன். இந்த ராடை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஓவன் க்ளோஸ் பண்ணி grill மோடில் நான் 20 மினிட்ஸ் டைமர் செட் பண்ணுறேன். ஓவனில் நான் இதான் ஃபஸ்ட் டைம் கிரில் சிக்கன் செய்கிறேன். ஸோ டைமர் வந்து நான் இனிஷியலி 20 மினிட்ஸ் செட் பண்ணேன். பட் என்னோடய அவுட்புட்டில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் நான் ஆட் பண்ண மாதிரி வந்தது. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடச்சிது எனக்கு. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிரில்லிங் முடிஞ்சிச்சு. நான் எக்ஸ்ட்ரா 5 மினிட்ஸ் வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். பார்க்கவே ரொம்ப ஜூஸி அண்ட் கிறிஸ்பியாக இருக்குது. எடுத்துடலாம் வெளியில். ஸோ ஜூஸி அண்ட் கிறிஸ்பி கிரில்டு சிக்கன் ரெடி. நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சம்டைம்ஸ் க்ரன்ச்சி அண்ட் உள்ள ரொம்ப சாஃப்ட் கிரில்டு சிக்கனாக இருந்தது. இந்த மாதிரி இன்னும் பல ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா மித்ரன் வேர்ல்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.